டேஸ்டி சமையல். நான் பாரதி கணேசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஹெர்பல் ரசம். சளி இருமல் இருந்துச்சுன்னா இந்த ரசம் சாப்பிட்டிங்கன்னா விரைவில் குணமாயிடும், சுவாச பிரச்சனையும் சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த ஹெர்பல் ரசத்துக்கு உண்டான பொருட்களை பார்க்கலாம். இந்த ஹெர்பல் ரசத்துக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். முக்கியமாக இதுக்கு தேவையானது 6 கற்பூரவள்ளி இலை, 10 துளசி இலை, ஒரு துண்டு இஞ்சி, 1/4 கப்பு துவரம்பருப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரே ஒரு தக்காளி, தேவையான உப்பு, ஒரு துண்டு வெல்லம், 2 ஸ்பூன் ரசப்பொடி, கொஞ்சம் கடுகு, தாளிக்கிறதுக்கு நெய், பெருங்காயம், 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ இந்த 1 கப் துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெல்லிக்காய் சைஸ் புளியவும் கரைச்சி வச்சுருங்க. இப்போது ஒரு மிக்ஸி பவுலில் துளசி, வெல்லம், ஒரு துண்டு இஞ்சி, கற்பூரவள்ளி இலை, தேவையான உப்பு போட்டு இப்போ அரைச்சிடலாம். இப்போ ஒரு தக்காளி பழத்தை அதில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அந்த இலை வெல்லம் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம், 4 காஞ்ச மிளகாய், அரைச்சி வச்ச இல்லைங்களா விழுது, அதை இப்போ கொட்டிடுங்க. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை அப்படியே கொதிக்க விடுங்க. அதை பச்சை வாசனை போட்டோம். இந்த பச்சை வாசனை போயிடுச்சு, இலையோட பச்சை வாசனை. இப்போது அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிடுங்க. இந்த வேக வச்ச துவரம்பருப்பை ஊற்றிடுங்க. ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடியை போட்டுருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி. இது கொதிக்கக்கூடாது, லைட்டாக நுரைக்கும் போது ஆஃப் பண்ணிடணும். பாருங்க, நுரைச்சிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். துளசி கற்பூரவள்ளி ஹெர்பல் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.